ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செம்ம மாசான ஒரு ரைடு. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மகேந்திரா வேர்ல்ட் சிட்டியிலேருந்து தாம்பரம் வரைக்கும் ஹை டேஞ்சரஸ் சைக்ளோன் ரைடு. சரிங்களா? ஒரு ரொம்ப பெரிய புயல் மழை எல்லாத்தையும் கடந்து வந்த மாதிரி ஒரு ஃபீலு. கடந்து வந்த மாதிரி இல்லை, வந்த மாதிரி தான் இருக்குது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த அளவு மழை, அந்த அளவு காற்று. பைக் ரைடு பண்ணிட்டு வரதுக்குள்ளே போதும் ஆயிடுச்சு. பைக்கில் வேறு பெட்ரோல் இல்லை. ஏன் இதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு ஒய்ஃப் அவங்க ஹஸ்பண்ட் பைக் ஓட்டிகிட்டு போகிறாரு. அப்போ அந்த மலையில் அவங்க ஷாலை வச்சு மறைச்சிக்கிட்டு அப்படியே போயிட்டு இருந்தாங்க. அந்த மூமெண்ட் நல்லா இருந்துச்சு. அப்புறம் பார்த்தோம்னா நிறைய ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் அவங்க பைக் ரன் ஆகலை போல். இன்னொருத்தர் அந்த மலையில் அந்த புயல் காற்றுல ஒரு கால் வச்சு தள்ளிட்டு போனார். பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நான் பாட்டு மொல்லமாக ஒரு கையை கன்னத்தில் வச்சுக்கிட்டு வண்டி ஆக்சிலேட்டர் ஒரு பக்கம் முறுக்கிட்டு நான் பாட்டு வந்துகிட்டே இருக்கேன். நம்ம பைக் எப்படின்னு இருக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ போய் பார்க்கலாம் வாங்க. பேக் கேமராவில் அப்படியே பாருங்க. அரௌண்ட் ஒரு 20 கிலோமீட்டர் தள்ளி வந்திருக்கு. என்ன ராசியோ என்னன்னு தெரில. டேங்க் கவர் இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு. டேங்க் கவர் பிஞ்சிருச்சு ஆக்சுவலாக. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, செம்ம குளிருங்க. நிஜமாக நடுங்குது எனக்கு. இப்போ நம்ம போயிட்டு குளிச்சாதான் எனக்கு சரியாக இருக்கும். ஓகே காய்ஸ், இந்த மலையில் யாரும் இந்த ரைடெல்லாம் ட்ரை பண்ணாதீங்க. வீட்டில் சேஃபாக இருங்க. ஓகே காய்ஸ், பை. டாட்டா, டேக் கேர்.